ஹாய் காய்ஸ், இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, நமக்கு இன்னும் ஒரு ஆச்சரியம் தான். நம்ம லாஃப்டில் கொஞ்சம் செயல்பாடு போட்டிருந்தோம். அதை எடுத்ததை 2-3 பையன்மார் வந்திருந்தாங்க. அவனோட பார்த்ததும் நம்மகிட்ட இருந்த ஒரு பேர்டு வந்து பறந்துருச்சு. நைட் அடித்து போகணும்னு நினச்சேன். ஆனால் பேர்டு கோயில் பக்கத்துலேயும் நம்ம லாஃப்ட் பக்கத்துலாம் சுற்றிட்டு இருக்குது. ஆனால் அது என்ன பேர்டுன்னு தான் தெரியலை. இறங்கினதுக்கப்புறம் தான் தெரியும் இது என்ன பேர்டுன்னு. நைட்டு இப்படி ஓட்டினதே இல்லை. கண்ணாடி அந்த பயமாரோட பார்த்து யாரும் பறந்துட்டு இந்த கோயிலை சுற்றி தான் அடிச்சுட்டு இருந்தது ரவுண்டு. நம்ம லாஃப்ட்லையும் லைட் செட்டிங் எதுவும் இல்லை பெருசாக. இங்கே போச்சுன்னு தெரியல. இப்போ 4-5 ரவுண்டு அடிச்சுட்டு நடந்தது, 5-6 ரவுண்டு. ஆனால் இப்போ காணலை. இங்கே போச்சுன்னு தெரியல. நைட் அடித்து போமா இல்லை இப்போ வீட்டில் வருமானு தெரியல. வெயிட் பண்ணி பார்ப்போம். நல்லா போகுது பாருங்கள். நமக்கு லைட் செட்டிங் இல்லை. இருந்தாலும் அந்த கோயில் வெளிச்சத்தில் நம்ம லாஃப்டில் லைட்டு போட்டுருவோம். கீழே உள்ள லைட்டு அதெல்லாம் பறந்துட்டுருக்கு. ஆனால் அது எந்த பேர்டுன்னு தான் நமக்கு தெரியல. இறங்கினது பறமா தெரியும். ஆனால் இப்படி இதில் நம்மகிட்ட லாஃப்டில் இப்படி பறந்தது இல்லை பேர்டு. இன்னும் தானே பறந்துட்டுருக்கு. போகுது பார்த்தீங்களா? நம்மளும் பேடை திறந்து விட்டுட்டு தான் இருக்கோம். ஆனால் நம்ம லாஃப்ட்டு மேலே தான் லைட் இல்லை. பார்ப்போம் என்ன நடக்குதுன்னு. பறந்துட்டு இருந்தது பேடை இப்போ காணலை. நைட் அடித்து போச்சான்னு தெரியல. நாளை காலையில் வரும்னு நினைக்கிறேன். ஓகே காய்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம சேனலில் தொடர்ந்து சப்போர்ட் பண்ணிட்டே இருக்குது. நிறைய பேர் ஷேர் பண்ணி விடுங்க. ஓகே பாய் காய்ஸ், நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.